குளிர்காலத்தில் பெரிதும் சிரமத்தை தரக்கூடிய ஒரு நோய் தான் வீசிங் சொல்லக்கூடிய ஆஸ்துமா. இது சித்த மருத்துவத்தில் இரைப்பு நோய் மற்றும் சுவாச காசம் சொல்லுவோம். பொதுவாக பேஷண்ட் என்ன மாதிரி சிம்டம்ஸோடு வருவாங்க அப்படின்னா, டாக்டர் எனக்கு மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்குது, செஸ்ட்டை ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது, ரொம்ப இருமல் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, நைட்டை நல்லா சரியாக தூங்க முடியல, நைட்டு 2 மணி 3 மணிக்கே முழிப்பு வந்துடுது, ரொம்ப விலா எலும்புலாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி குறிகணங்களுடைய ஆஸ்துமா நோயாளிகளுக்கு நம்முடைய இன்காப்ஸ் மருந்து சிறப்பாக செயல்படும். உதாரணத்துக்கு நம்ம இன்காப்ஸில் வழங்கக்கூடிய கற்பூராதி தைலம் அப்படின்ற அந்த தைலத்தை நீங்கள் லேசாக சூடு பண்ணி உங்களோட நுரையீரல், அதாவது இந்த செஸ்ட் பகுதி மற்றும் உள்ளங்காலில் தடவி வரும்போது இந்த மாதிரி செஸ்ட் டைட்னஸ் அப்படின்ற பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறலாம்.